Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Mithavai Kapal. இன்னைக்கு நம்ம chicken dum biryani பார்க்க போறோம். Full video நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காம பாருங்க friends. நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணுங்க friends. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க friends. நிறைய tips and tricks சொல்லி கொடுத்திருக்கேன். ஃபுட் கலரே சேர்க்காம நான் இந்த chicken dum biryani பண்ணியிருக்கேன். எப்படி ஒரிஜினல் கலர் கொண்டு வரதுன்னு நம்ம சேனல்ல full வீடியோ இருக்கு. மறக்காம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு கிலோ சிக்கன், 1 கிலோ தம் பிரியாணி. தாராளமாக 7 பேர் சாப்பிடலாம். ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, ரைத்தா, பிரெட் அல்வா. கொஞ்சம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.